ஹலோ வணக்கம் நண்பர், இது உங்கள் லோகநாதன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பல்சர் 150 மாடலில் லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தோம்னா இந்த பஸ்ஸர் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க ஒரு சில மாடலில். ஸோ இந்த பஸ்ஸர் வந்து எப்படி ஆட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இண்டிகேட்டருக்கு வந்து நம்மளுக்கு வந்து வெறும் இண்டிகேட்டர் மட்டும்தான் ஃபங்க்ஷன் ஆகும், இந்த பஸ்ஸர் வந்து ஃபங்க்ஷன் ஆகாது. ஸோ புதுசாக ஒரு பஸ்ஸர் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ அதோட லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு நான் வந்து காட்டுறேன். ஸோ எப்படி ஃபிக்ஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ அதை காட்டுற பாருங்க, நம்ம வந்து கீ ஆன் பண்ணிவிட்டு இண்டிகேட்டர் ஃபங்க்ஷன் ஆச்சு அப்படின்னா நம்மளுக்கு இந்த சவுண்டும் கேட்காது. இதே மாதிரி வந்து சேம் வே வந்து நம்மளுக்கு அந்த லைட் மட்டும்தான் வந்து ஃபங்க்ஷன் ஆகும். ஸோ இப்போ வர லேட்டஸ்ட் மாடல் எல்லாமே வந்து இப்படி தான் கொடுக்குறக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சில மாடலில் வந்து இப்போ லேட்டஸ்ட்லேயுமே வந்து பஸ்ஸர் ஆட் பண்ணி கொடுக்குறாங்க. பட் எல்லா பைக்லேயுமே வந்து ஆட் பண்ணி கொடுக்குறதில்ல. ஸோ நம்ம அடிஷ்னலாக வந்து இது ஆட் பண்ண போகிறோம். BS6 வந்து அது எப்படி ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இதை வந்து நமக்கு வந்து வெளியில் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ இந்த பேட்டரி கவர் கழட்டினீங்கன்னா இந்த மாதிரி ஷீட்டு ஒரு ரோப் வரும். ஸோ அந்த ரோப்பை இழுத்து பிடிச்சிட்டு சீட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ சீட் ஓப்பன் பண்ணிட்டிங்கன்னா இன்டீரியர் வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் பேட்டரியோட இந்த கார்னரில் இந்த இடத்துக்கால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலரில் ஒரு ஃப்ளாஷர் யூனிட் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் கூட வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு DC ஃப்ளாஷர் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ பஜாஜ் DC ஃப்ளாஷர் அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் இந்த ஃப்ளாஷரை வந்து நீங்கள் இதை அழுத்தி பிடிச்சி வெளியில் இழுத்திங்கன்னா தனியாக ஓப்பன் ஆயிரும். ஸோ ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இது தனியாக இங்கே வச்சுருங்க. இந்த பஸ்ஸர் இருக்கு இல்லையா, ஸோ இந்த பஸ்ஸரை வந்து ஒயரை வந்து கொஞ்சம் லென்த்தாக சீவி விட்டுக்குங்க. லென்த்தாக சீவி விட்டுட்டு இந்த ஒரு இது இருக்கு இல்லையா, ஸோ இந்த ஒரு இதில் அதாவது வந்து நம்மளுக்கு அந்த பிங்க் கலரில் ஒரு ஒயர் லைன் ஒன்று வரும். ஸோ உள்ளே தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு. ஸோ பிங்க்கு ப்ரௌனு. ஸோ பிங்க்கில் வந்து பார்த்தோம்னா நம்ம இந்த இதை கொடுத்துடலாம், ரெட்டு கொடுத்துடலாம். லைட்டாக ப்ரௌன் வித்து பிளாக் வரும். ஸோ அதில் வந்து இந்த பிளாக் யூனிட் கொடுத்துடலாம். ஜஸ்ட் உள்ளே இன்செர்ட் பண்ணிவிட்டு இப்படி மடக்கி விட்டுருங்க. சேம் தேவே இந்த சைடும் அதே மாதிரி தான். ஜஸ்ட் உள்ளே இன்செர்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மடக்கி விட்டுருங்க. மடக்கி விட்டுட்டு ஜஸ்ட் இது அதுக்கு மேலே வந்து அப்படியே வந்து வச்சு லாக் பண்ணி இன்செர்ட் பண்ணிடுங்க. ஸோ இந்த மாதிரி தான், இந்த மாதிரி 2 ஒயரையும் வந்து உள்ளே இன்செர்ட் பண்ணிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு. இப்போ வந்து ஜஸ்ட் கீ ஆன் பண்ணிவிட்டு செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஃப்ளாஷர்லேயே நம்மளுக்கு 2 டைப் இருக்குது. ஸோ இந்த ஃப்ளாஷரில் வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து ஒரே ஒரு ப்ளஸ்ஸு மைனஸ் 2 தான் வரும். இதே வந்து இன்னொரு சில டைப் ஃப்ளாஷர்ஸ் இருக்காது. எப்படின்னா லெஃப்ட்டுக்கு தனியாக இருக்கும், ரைட்டுக்கு தனியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஃப்ளாஷர்ஸ்க்கு நீங்கள் இந்த மாதிரி இது மாட்ட முடியாது. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸர் வந்து மாட்ட முடியாது. ஆக்சுவலாக இண்டிகேட்டர் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எல்லாம் ஹாலஜன் தெரியும் இல்லையா, ஸோ அந்த ஹாலஜன் வந்து நம்மளுக்கு வந்து கண்டினியூட்டி மோடில் தான் வந்து ஃபங்க்ஷன் ஆகும். ஸோ ஜஸ்ட்டு இந்த சைடு நம்ம வந்து இதை எங்கேஜ் பண்ணும்போது இந்த ஃப்ளாஷருக்கு வந்து ஃப்ளாஷர் வழியாக வந்து கண்டினியூட்டி வந்து க்ளோஸ் ஆகும். க்ளோஸ் ஆகி பல்புக்கு லைன் போகும். ஸோ அந்த மாதிரி க்ளோஸ் ஆகிறதுனால தான் நம்மளுக்கு வந்து 2 பக்கத்துக்குமே வந்து ஒரே ரிலே வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஐ மீன் வந்து ஃப்ளாஷர் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ லெஃப்ட்டுக்கு ஒரே ஃப்ளாஷர் தான், ரைட்டுக்கு ஒரே ஃப்ளாஷர் தான். நம்மளுக்கு வந்து அந்த லைன் மட்டும்தான் டிஃபர் ஆகும். ஸோ நம்ம லெஃப்ட்டு தள்ளோம்னா கண்டினியூட்டி மோடு வந்து ஃப்ளாஷர்லேருந்து டேரெக்டாக வந்து கனெக்ட் ஆகி அதுக்கப்புறம் லெஃப்ட்டில் இண்டிகேட்டர் எரியும். ரைட்டு தள்ளோம்னா அதுலேருந்து வர ஃப்ளாஷர்லேருந்து வர பவர் வந்து ரைட்டில் கனெக்ட் ஆகி ரைட்டில் எரியும். ஸோ 2க்குமே வந்து ஃப்ளாஷர் ஒரே ஃப்ளாஷர் தான். இந்த ஃப்ளாஷர் யூனிட்டில் வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கேளுங்க. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து இண்டிகேட்டர் ஃப்ளாஷரில் வந்து சின்ன டவுட் வரும். லெஃப்ட்டுக்கு ரைட்டுக்கும் எப்படி ஒரே ஃப்ளாஷர் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பஸ்ஸர் ஆட் பண்ணுறது சிம்பிளான மெத்தட் தான். ஸோ பல்சருக்கு லேட்டஸ்ட்டுக்கு இந்த ஏரியாவில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை செக் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க.